கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நாமம் வாழ்க. இந்த நாளிலே நாம் தியானிக்க எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 சாமுவேல் புஸ்தகம் 26வது அதிகாரம் 25வது வசனம். என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய். அல்லேலூயா. என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். இது யார் சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, யாரை பார்த்து சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேற எடுக்கிட்டா நீங்கள் மென்மேலும் அப்படின்னு நல்லா சொல்லிட்டீங்க.